friends, welcome back to a brand new video. This is Alwyn here. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படினா ஒரு புதுசா ஒரு RX100 வாங்கியிருக்கோம். புதுசு இல்ல, ஒரு RX100 வாங்கியிருக்கோம் அப்படினா நான் இல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்ட் வாங்கியிருக்கோம். ஸோ நான் வாங்கினா என்ன, ஃப்ரெண்ட் வாங்கினா என்ன, எல்லாம் ஒன்று தானே. ஸோ அந்த வண்டியை வந்துட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே ரெஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோ. ஸோ அதாவே ஒரு vlog எடுக்கலாம். ஸோ நிறையா 2 ஸ்ட்ரோக் லவர்ஸ்லாம் இருப்பீங்க. திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன், அந்த திங்ஸ்லாம் காமிக்கிறேன். ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் ஸ்பேஸ் எல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னா அங்கே தான் வாங்கினேன். அண்ட் கோயம்புத்தூர்லேயும் அந்த ஸ்பேஸ் எல்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கிட், RX100 ஸ்டிக்கர் கிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப் டியூப், ஏர் ஃபில்டர். இது வந்துட்டு ஸ்ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் கேபிள், இல்லை ஸ்க்ரூ கிட்டு. இன்ஜினுக்கு மேலே வரும் பாருங்க, அதுக்கு அந்த பக்கத்தில் ஒரு ரிஃப்ளெக்டர்ஸ் இருக்குல்ல, அந்த ரிஃப்ளெக்டர்ஸ் தான் இது. ஸோ ஸ்பேஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதான் நம்ம வாங்கிட்டு வந்தது. இன்றைக்கி மார்னிங் கோயம்புத்தூர்லேருந்து, அதாவது மேட்டுப்பாளையத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ அதை தவிர இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ்லாம் வாங்கியிருப்பேன் நினைக்கிற ஃப்ரெண்டு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாய் சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா நேற்று எடுத்த வீடியோ, அது நேற்று நைட் எடுத்த வீடியோ. ஸோ இது வந்து இன்றைக்கி மார்னிங் எடுக்கிற வீடியோ. பின்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று இருந்து ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இது இருக்காது. ஏன் அப்படின்னா வீடு வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறதுனால எல்லாத்தையும் கழட்டி வச்சுருக்கேன். ஸோ முடிஞ்சளவுக்கு கூடி சீக்கிரமாக அதான் திருப்பி ஒட்டிடலாம். இப்போ வந்துட்டு போயிட்டு பஸ்ஸில் தான் போகிறேன், ட்ரக்கில் எடுத்து போகல. தட்ஸ் இட், ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் வீடியோ அங்கேருந்து திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். வாங்க ப்ரோ. ஆக்சுவலி வந்துட்டு நான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டுருந்தேன். வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். அவன் சாப்பிட்டுருக்கேன்னா வரண்டா அப்படின்னா. 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணேன்னா அப்புறம் வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். அப்படி டீ சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். பேடடிக்கு வந்தாச்சு. வந்து ஒரு 2 hours ஆச்சு. இப்போ தான் பெயிண்ட் அடிக்கிற வந்திருக்காங்க. அதுக்குள்ளே வண்டியாக ஃபுல்லாக கழட்டிட்டோம். திங்ஸ்லாம் கொஞ்சம் கழிச்சு வச்சு கழட்டி வச்சுருக்கோம். டேங்க்கு டோர்லாம் தனியாக கழட்டி வச்சுருக்கோம். மட் காஜெலாம் கழட்டியிருக்கோம். ஸோ சாசியும் பெயிண்ட் அடிக்கணும், மற்றபடி வண்டி பாடியும் பெயிண்ட் பண்ணணும். இங்கே வெறும் பெயிண்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. எல்லாமே கழட்டி தரணும், நம்ம தான் கழட்டி தரணும். வெறும் பெயிண்ட் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ கழட்டுறது நானும் ஃப்ரெண்ட் 2 பேர் தான் வந்திருக்கோம். நான் 2 பேர் ஃபுல்லாக கழட்டியாச்சு. கழட்டி கொடுத்துட்டோம்னா சும்மா ஸ்ப்ரே மட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் திரும்பி ஃபிட் பண்ணணும். நம்மளே ஃபிட் பண்ணிட்டு தான் வண்டி எடுத்து போகணும். கிளம்பியாச்சு, போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டைம் பார்த்திங்கன்னா நியர்லி 1:40 ஆயிடுச்சு. ஸோ போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டு வீட்டுக்கு போய் லஞ்ச் சாப்பிட்டு அப்புறம் வரலாம் அப்படின்ட்டு பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே ஃபஸ்ட் வந்துட்டு எமரி பேப்பர் போட்டு தொடச்சிட்டு அப்புறம் சாண்ட் பேப்பர் போட்டு டல்லாக்கி அதை பண்ணியாச்சு. ஸோ அப்படியே பெயிண்ட்டுக்கு ஃபஸ்ட் ப்ரைமர் அடிக்க போகிறேன். இப்போ தான் ப்ரைமர் அடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் காய விட்டுட்டு தென் வந்துட்டு இதுக்கு பெயிண்ட் பண்ணோம். சாசி ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணோம். That one is black, uncle. Which one? This one? Black. One you're mixing. What is this? You're taking pictures, huh? Yeah, uncle. I'm doing a vlog. I'm having a YouTube channel. So. Good. Okay, we can give more Orders for you. Yes. But don't bring bikes. Only cars. ஃபஸ்ட் இன்ஜினுக்கு மேலே ஃபுல்லாக ப்ரைமர் கோட்டிங். இங்கே ஒரு இன்ஜின் மேலே அண்ட் ஃபோர்க் மேலே. யார் அங்கிள்? ஓகே அங்கிள். This you want silver, eh? Uncle, that fork, both the forks. That's okay, man. Uncle, you're painting that primer for the rusted piece, uncle? Yeah.
வண்டி பார்த்திங்கன்னா இங்கே கேரேஜ்குள்ளே நிப்பாட்டியாச்சு. இந்த பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். பிளாக் பெயிண்ட்டுக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட் இடத்துலலாம் ப்ரைமர் அடிச்சிருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு ஃபுல்லாக ப்ரைமர் அடித்து மேலே சில்வர் பெயிண்ட் அடிச்சிருக்கு. இங்கேயும் இன்ஜினுக்கு மேலேயும் இந்த ஃபோக்ஸும். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது அப்படியே ஃப்ரெண்ட்கிட்ட பேசிகிட்டே வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்துட்டு அப்புறமே ஓகே வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா லைட்டிங்கே சுத்தமாக இல்லை, லைட் ஃபுல்லாக போயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. அதனால் சரி வீட்டுக்கு போய் ஒரேடியாக வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்துட்டேன். சார்ஜஸ் மட்டும் இன்றைக்கி பெயிண்ட் அடிச்சிருக்கோம். சார்ஜஸ் அண்ட் அந்த இன்ஜின் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இன்ஜின் தட் கிட் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அப்புறம் செயின் காஜ் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அண்ட் ஃபோட்டோஸில் இருக்க மாதிரி கூட இல்லை, நம்ம வாங்குறப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளூ கலராக வந்துட்டு டார்க் ப்ளூ கலரில் ஃபுல்லாக ரேப் பண்ணியிருந்தாங்க. அசிங்கமாக ரேப் பண்ணியிருந்தாங்க. அசிங்கமாக சொன்னது அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு போல். ஸோ அப்படி ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு பிடிக்கல. அதனால் அது ஃபுல்லாக பிரித்து எடுக்கும் போது இப்படி இருந்துச்சு வண்டி. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, அந்த ப்ளூ கலர் எப்படி இருந்துச்சு, அண்ட் அதுக்கப்புறம் பிரித்ததுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு 2 ஃபோட்டோஸ் நான் ஆட் பண்ணுறேன். இட்ஸ் இட் கைஸ், இதோட டே 1 முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் டே 2 நாளைக்கிலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ தட்ஸ் த எண்ட் ஆஃப் டே 1. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஃபால்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தட்ஸ் இட் கைஸ், குட் பை.